ஹலோ எஃப்எஃப் ஸ்குவாட். ஸோ வீட்டில் ரொம்ப போர் அடிச்சு சாப்பிட வெளியே போகலாம் அப்படின்னு பார்த்தா 2-3 நாளாக ஈரோட்டில் வந்து விடாமல் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் வெளியே போக முடியல. சரி ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ஒரே ஒரு பிரெட் பேக்கெட் தாங்க இருந்துச்சு. அப்போ தான் வந்து பிரெட் சில்லி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ரெசிபி வந்து ஞாபகம் வந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆனியன், டொமேட்டோ, அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி, ரெட் சில்லி எல்லாத்தையும் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பிரெட்டை எடுத்து பீஸாக ஸ்லைஸ் பண்ணி அதை பார்த்தீங்கன்னா ஒரு டவால் ஆயில் ஊற்றி நல்லா வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வடசட்டி வச்சு அதில் பேர் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா காஞ்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு அப்புறம் சீரகம்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க கருவேப்பிலை, வரமிளகா, பச்சை மிளகா, அப்புறம் குட்டி குட்டியாக நறுக்கி இருக்க பூண்டு எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சிருக்க ஆனியனை போட்டு நல்லா கோல்டன் கலரில் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே நம்ம சாப் பண்ணி வச்சிருக்க டொமேட்டோ போடுங்க. ஸோ அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால்ட்டு, கொஞ்சம் டர்மரிக் பவுடர், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வேணுங்கிற அளவுக்கு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணக்கப்புறம் ஸோ நாம் வந்து வெட்டி டோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற அந்த பிரெட்டை எடுத்து அப்படியே உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட பிரெட் சில்லி ரெடி ஆயிருங்க. ஸோ இந்த சில் கிளைமேட்டுக்கு நல்லா சுட பிரெட் சில்லி சாப்பிட்டு பாருங்கள், ரியலி சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி